ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். ஸோ இன்றைக்கி நம்ம ஏர் இண்டியாவோட இந்தியாஸ் ஃபர்ஸ்ட் ஏர்பஸ் A350ல் ட்ராவல் பண்ண போகிறோம். ஒரு குட்டி இன்ட்ரோ பார்த்துருவோமா? ட்ராப் பண்ணுறதுக்காக மிஸ்டர் நாராயணன் அண்ட் மிஸ்டர் சொந்தனா வராங்க. ஸோ இப்போ ஏர்போர்ட்டுக்கு தாம்பரத்துலேருந்து போயிட்டு இருக்கோம். ஸோ இந்த A350 எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்காக நாங்கள் அந்த டிக்கெட் புக் பண்ணியிருந்தோம். ஸோ இட் வாஸ் அரௌண்ட் 1100 rupees தான் வந்தது. ஸோ ஆஃபர்ஸ்லாம் போட்டு ஸோ இந்த A350 ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்காக என்னோடய ஃப்ரெண்ட் ஸ்ரீகாந்த்னு சொல்லிட்டு அவனும் வந்து ஹுசூர்லேருந்து வந்துட்டுருக்கான். ஸோ அவன் டேரெக்டாக ஏர்போர்ட்டில் ஜாயின் பண்ணிப்பான். ஸோ நம்மளோட ஃப்ளைட் ஜர்னி பார்த்திங்கன்னா அரௌண்ட் 6:30 சென்னையிலேருந்து கிளம்பி ஒரு 7:40 போல் நம்ம ஹைதராபாத் ரீச் ஆகிடுவோம். அங்கே ஒரு நம்மளுக்கு ஒரு 1.5 மணி நேரம் லே ஓவர். அண்ட் அங்கேருந்து 9:10 கிளம்பி நம்ம ஒரு 10:20 போல் நம்ம பெங்களூர் ரீச் ஆகிடுவோம். ஸோ காய்ஸ், நம்ம வந்து டெர்மினல் T4க்கு வந்தாச்சு. இது முன்னாடி ஆக்சுவலி இன்டர்நேஷ்னல் டெர்மினல் தான் இருந்தது. இன்டர்நேஷ்னல் டெர்மினல் வந்து T2க்கு மாறினனால இப்போ இதை டொமஸ்டிக் ஆக்கிட்டாங்க. ஸோ குறிப்பிட்ட ஏர்லைன்ஸ் விஸ்டாரா, ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ், ஏர் இண்டியா எல்லாமே இங்கேருந்து தான் ஆப்ரேட் ஆகுது. ஸோ கைஸ், ஸோ இதோ நம்ம நண்பர் வந்துட்டார். இந்த நண்பர் இப்போ போகிறாரு, நண்பியும் போகிறாங்க. ஆமாம், ஸோ உள்ளே என்ட்ரி ஆயாச்சு. என்ட்ரன்ஸ்லேயே நம்ம லக்கேஜை வந்து ஆக்சுவலி ஸ்கேன் பண்ணுவாங்க. அண்ட் அதை நம்ம முடித்தோடனே நம்ம டேரெக்டாக செக்இன் கவுண்டர் போயிடலாம். ஸோ இப்போ நம்ம செக்இன் பண்ண போகிறோம். ஸோ ஃப்ளைட் வந்து இப்போ 6:30க்கு, இங்கேயே நம்மளுக்கு ஆக்சுவலி 5 o'clock ஆகிடுச்சு. ஸோ நம்ம செக்இன் முடிச்சாச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து செக்யூரிட்டி செக் போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு அந்த ஏர்பஸ் A350 பற்றி சொல்லிடுறேன். ஸோ இது வந்து இந்தியாஸ் ஃபர்ஸ்ட் A350. இதுக்கு முன்னாடி சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் அந்த மாதிரி நிறையா பெரிய ஏர்லைன்ஸ்லாம் வந்து இந்தியாவுக்கு சர்வீஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பட் இது வந்து ஏர் இண்டியா, நம்ம இந்தியன் கேரியரோட ஐ திங்க் ஃபர்ஸ்ட் ஏர்பஸ் A350 வந்து ஏர் இண்டியாவோட தான். ஸோ இதோட சர்வீஸ் வந்து லாஸ்ட் மண்டே 22nd of January வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ இப்போ இனிஷியலி February வரைக்கும் டொமஸ்டிக்கில் ஃபுல்லாக ஓட்டுவாங்க. ஸோ ஃப்ரம் பெங்களூர்லேருந்து மும்பைலேருந்து சென்னை டு ஹைதராபாத் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக ஓட்டுவாங்க. பட் அதுக்கப்புறம் மார்ச்லேருந்து இன்டர்நேஷ்னல், மோஸ்ட்லி US அந்த மாதிரி பெரிய டெஸ்டினேஷன்ஸ்க்கெலாம் இது பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் ஏர்பஸ் A350. இதுக்கப்புறம் நிறையா ஏர்பஸ் A350s வரும். ஸோ அதுக்கப்புறம் எல்லாமே இன்டர்நேஷ்னலாக தான் ஆப்ரேட் பண்ணுவாங்க. ஸோ கைஸ், நம்ம சக்ஸஸ்ஃபுல்லி செக்யூரிட்டி செக் முடிச்சிட்டோம். ஸோ உள்ளே வந்தாச்சு. 5:30 போர்டிங் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் டைம் பார்த்திங்கன்னா இப்போயே 5:40. ஃப்ளைட்டை காணும். ஸோ எங்கடா ஃப்ளைட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ளைட் ஆர்டர் ஆப் ஓப்பன் பண்ணி பார்த்தா ஃப்ளைட்டு வந்து பெங்களூர் ஏர்போர்ட்லேருந்தே கிளம்பல. ஸோ அங்கே வந்து அது டாக்ஸிங்கில் தான் இருக்குது. ஸோ நம்ம செக்இன் கவுண்டரில் கேட்டதுக்கு ஃப்ளைட் வந்து ஆன் டைம் அப்படின்னு சொன்னாங்க. மேபி அங்கேருந்து ஃபாஸ்ட்டாக வந்தால் கூட ஐ திங்க் போர்டிங் நம்மளுக்கு கொஞ்சம் டிலே ஆக வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஃப்ளைட் வர வரைக்கும் நம்ம பிளேன் ஸ்பாட்டிங் பண்ணுவோம். அங்கே ஒரு பர்சனல் ஏர்க்ராஃப்ட் பர்சனல் ஜெட் போயிட்டுருக்கு. அண்ட் இப்போ தான் ஒரு இண்டிகோ A321 லேண்ட் ஆச்சு. ஸோ இப்போ தாங்க அனௌன்ஸ்மெண்ட் கேட்டிருப்பீங்க. ஸோ டியூ டு இன்கமிங் ஏர்க்ராஃப்டோட டிலேனால ஃப்ளைட் வந்து 1 hour டிலே அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
கைஸ் நம்மளாச்சும் பரவாயில்ல, சென்னையிலேருந்து வந்தோம். ஒருத்தர் வந்து ஒசூர்லேருந்து கிளம்பி வந்தார். வந்த பஸ்ஸும் டிலே, போகிற ஃப்ளைட்டும் டிலே. ஸோ இங்கேருந்து 7:30க்கு எடுத்துகிட்டு ஐ திங்க் பெங்களூர் வந்து 10:20 அப்படின்னு போட்டிருந்தாங்க ஒரிஜினல் அரைவல் டைம். பட் ஐ திங்க் 11:15 to 11:30 லேண்ட் ஆயிரும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நாங்கள் அங்கேருந்து ஹொசூர் வர போனோம். ஸோ எப்படியும் மிட் நைட் போயிடும்ல. இங்கேருந்து பஸ்ஸில் கிளம்பியிருந்தாலே நம்ம சீக்கிரம் போயிருப்போம்ல. 12 மணிக்கு சேர்ந்துருப்போம். ஆமாம், A350 எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் கிளம்பி வந்தார். ஸோ நான் சென்னையிலேருந்து வரனால எனக்கு பிரச்சனை இல்லை. பட் தலைவருக்கு தான் ரொம்ப டயர்டாக இருப்பல. அவ்வளோதான், நாளைக்கு பெருவா ஏதாவது போய் சாப்பிடுவோம். கிரெடிட் கார்டு வச்சுருந்தோம், மேலே லான்ச் ஆக்சஸ் போகலாம். இப்போ டைம் 6 o'clock ஆகுது. பட் ஏர்க்ராஃப்ட் பார்த்தீங்கன்னா வேலூர் பக்கம் வந்துருச்சுங்க. இதோ ஃபைனலி 6:15க்கு லேண்டிங் A350. எக்ஸைட்டாக இருக்கா? இப்போதான் சம்பவ இடத்துக்கு வந்தாச்சு. போர்டிங் ப்ராசஸ் ஸ்கேன் பண்ணி கொடுத்தோம்னா அந்த கிளிக்னது அப்புறம் பிரெயினில் ஓவரால் இன்டீரியர் வந்து வேறு மாதிரி இருக்குது. நாங்கள் சன்செட் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவோன்னு நினச்சிட்டு ஆளுக்கு ஒரு ஜன்னல் சீட் புக் பண்ணியிருந்தோம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி ஃப்ளைட் டிலே அண்ட் எப்படியும் இப்போ இருட்டாக தான் இருக்க போகுது. ஆனால் நாங்கள் சீட்டு மாற்றலான்னு பார்த்தாலுமே ஃப்ளைட்டு ஃபில் ஆகிடுச்சு. ஸோ நம்ம நண்பர் முன்னாடி சீட்டு ஜன்னல் சீட்லேயும், நான் வந்து பின்னாடி விண்டோ சீட்லேயும் உட்கார போகிறேன். Welcome you aboard Air India and India's first Airbus 350 aircraft. The mark, a major milestone in Air India's transformation journey, a journey to become a truly world-class airlines once again. Now, sit back, relax and enjoy the reimagined Air India experience as we prepare to take off to the skies. अपना मास्क अपनी ओर खींचे, मास्क को मुंह पर लगाएं और सामान्य रूप से सांस लेते रहें. எனக்கு பிடிச்ச பெஸ்ட் கேமரா ஸ்டைல். ஸோ டைலில் இருக்கிற கேமரா பண்ண போனால் நம்மளுக்கு லைவ் டெலிகாஸ்ட். இது வந்து ஃப்ரண்ட். ஆமாம், தம் கட்டிட்டு உட்காந்துருக்கு. பயமாக இருக்கா? A350யோட புல் வந்து நல்லா இருக்கு. சென்னை என்னோட எல்லா இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்டும் டிபார்ச்சர் வந்து சென்னையிலேருந்து ஆரம்பிச்சிருக்கு.
சீட்டு வந்து செம கம்ஃபர்டபுளுங்க. ஸோ நல்லா தான் இருந்தது. அண்ட் பின்னாடி ஹெட் ரெஸ்ட் வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டோம்னா நம்ம தலையை உள்ளே வச்சுட்டு ஸோ நம்ம ஸ்டெடியாக தூங்கலாம். ஸோ லாங் ஜேர்னிக்கெலாம் வந்து இது நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இவங்க கொடுத்தாங்க அந்த டிஸ்போசபிள் ஹெட்செட் வந்து ஆக்சுவலி பார்த்திங்கன்னா அது நார்மல் ஒரு ₹100 அந்த ₹50 அந்த ஹெட்செட் அந்த மாதிரி தாங்க இருக்கும். அது ஒரு நார்மல் குவாலிட்டி ஹெட்செட் தான். ஸோ பேஸ் எல்லாம் ரொம்ப எதிர்பார்க்காதீங்க. ஸோ நானே வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்தேன் எப்படி ப்ளே ஆகுதுன்ட்டு. ஸோ ரொம்பலாம் இல்லை, ஜஸ்ட் சும்மா டைம் பாஸ் பண்ணுறதுக்கு தான். அதை நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய்க்கலாம், இல்லை அப்படியே நீங்கள் டஸ்ட்பின்லேயும் போட்டுக்கலாம். சீட்டு கீழேயே வந்து பவர் சாக்கெட் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இன்கேஸ் யூனிவர்சல் அடாப்டர் ஒரு அதுக்கு சூட் ஆகிற மாதிரி சார்ஜர் அடாப்டர்லாம் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் இதில் யூஸ் பண்ணிக்கலாம். சார்ஜிங் போர்ட்ஸ் யூஎஸ்பி அண்ட் போத் டைப் சி எல்லாமே இருக்குது. ஸோ இன்ஃப்ளைட் என்டர்டெயின்மெண்ட் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இவங்களோட நியூ யூசர் இன்டர்ஃபேஸ் வந்து சூப்பராகவே இருந்ததுங்க. ஒரு ஹேண்டில் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாகவே இருந்தது. ஒன்லி திங் என்னென்னா கொஞ்சம் லேக் இருந்தது. ஸோ நம்ம கிளிக் பண்ணோன்னா கொஞ்சம் ரெஸ்பான்ஸ் வந்து ஸ்லோவாக இருந்தது. பட் அதர்வைஸ் யூஐ வந்து சூப்பராகவே இருக்குது. அண்ட் மூவி கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா லாட் ஆஃப் ஹாலிவுட் அண்ட் பாலிவுட் கலெக்ஷன்ஸ்லாம் இருந்தது. ஹாலிவுட் தான் மேஜர். அந்த நியூ லாஸ்ட் இயர் ரிலீஸ் ஆன மூவிஸ்லாம் நிறைய இருந்தது. பட் ரீஜனல் மூவிஸ், தமிழ் மூவிஸ் அந்த மாதிரிலாம் வந்து கொஞ்சம் கம்மியாகவே இருந்தது. ஐ திங்க் ஃப்யூச்சரில் நிறைய இன்க்ளூட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். மூவிஸ் தவிர டிவி ஷோஸ் அண்ட் மியூசிக், ஜஸ்ட் சும்மா சாங்ஸ் கேட்கணும், அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது. அண்ட் கிட்ஸ் செக்ஷன் பார்த்திங்கன்னா நிறைய அவங்களுக்கான கேம்ஸ் அண்ட் மூவிஸ்லாம் இருக்குது. ஸோ நம்ம பெரியவங்களுக்கும் நிறைய கேம்ஸ் இருக்குது. லைக் யூனோ, அந்த கோல்ஃப் அண்ட் பவுலிங் அந்த மாதிரி நிறைய இருக்குது. நம்ம வந்து மல்டிப்ளேயராக விளையாடிக்கலாம். ஸோ நம்ம வேறு சீட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்லாம் வேறு சீட்டில் இருந்தாங்கன்னா அவங்களோட கனெக்ட் பண்ணி நம்ம மல்டிப்ளேயர் கேம்ஸ்லாம் விளாட்லாம். நாங்கள் சும்மா டெஸ்ட் பண்ணுறதுக்காக யூனோ கேமை வந்து மல்டிப்ளேயரில் செக் பண்ணோம். யூனோ எப்போவுமே பக்கத்தில் விளையாடுறது ஐ திங்க் அது அவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்காது. பிகாஸ் நம்ம என்னென்ன கார்ட்ஸ் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். பட் அதர் கேம்ஸ்லாம் விளையாடலாம். இன்கேஸ் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி வேறு சீட்டில் இருந்தாங்கன்னா யூனோலாம் வந்து சூப்பர் டைம் பாஸ். ஸோ மல்டிப்ளேயர்லாம் விளையாடிக்கலாம். அண்ட் சிங்கிள் பிளேயர் ஆங்க்ரி பேர்ட்ஸ் அந்த மாதிரி நிறைய கேம்ஸ் எல்லாம் இருந்தது. ஸோ அதர் தன் திஸ் நம்மளுக்கு அந்த ஃப்ளைட் இன்ஃபர்மேஷன், ஃப்ளைட் எங்கெல்லாம் போகுது, எவ்வளோ நேரத்தில் ரீச் ஆகும், அந்த கேமரா வியூஸ், ஸோ அந்த மாதிரி எக்கச்சக்க குட்டி திங்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ நம்ம அதை எல்லாத்தையும் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லா டைம் பாஸ் ஆகும். ஸோ ஃபுட்டு சர்வ் பண்ணிட்டாங்க. எக்கனாமிக் கிளாஸ் ஃபுல்லாகவே வந்து அவங்க வெஜிடேரியன் மட்டும்தான் சர்வ் பண்ணியிருந்தாங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னா பன்னீர் டிக்கா சாண்ட்விச், வாட்டர் பாட்டில், ஜூஸ் அண்ட் சம் குக்கீஸ் அண்ட் சாஸ். யா pretty much good. டொமஸ்டிக் ஃப்ளைட்டுக்கு தரது இட்ஸ் குட். ஸோ நானும் என் ஃப்ரெண்டும் சும்மா பவுலிங்லாம் வந்து மல்டிப்ளேயர் கனெக்ட் பண்ணி விளையாடிட்டு இருந்தோம். ஸோ 50 மினிட்ஸில் லேண்டிங் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ஹைதராபாத் வந்தாச்சு. निवेदन है कि सीट बेल्ट संकेत बंद किए जाने तक कृपया अपनी निर्धारित सीट पर ही बैठे रहें और ऊपर बने सामान कक्ष न खोलें. ஸோ ஏர் இண்டியா போயிங் 777 அங்கே இருக்குது. அண்ட் பக்கத்தில் எமிரேட்ஸ் போயிங் 777 டு துபாய். ஸோ ஹைதராபாத்தில் நம்மளுக்கு 1.5 மணி நேரம் லே ஓவர். ஜஸ்ட் ஹைதராபாத்தில் இறங்க போகிற பேசஞ்சர்ஸ் மட்டும்தான் வெளியில் போனாங்க. நம்மளையும் ஆக்சுவலி வெளியிலலாம் விட மாட்டாங்க. ஸோ நம்ம வந்து ஃப்ளைட்குள்ளே உட்காந்துருக்கணும் அந்த டைமில். மீன்வைல் உள்ளே வந்து க்ளீனிங் ப்ராசஸ்லாம் வந்து நிறைய நடந்துகிட்டு இருந்தது. ஸோ கிரவுண்ட் ஸ்டாஃப்ஸ்லாம் வந்து க்ளீனிங் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ சீட்டு மாதிரி தலைவர் இங்கே வந்துட்டார். பக்கத்தில் கைஸ், இன்கேஸ் நீங்கள் வந்து 2 பேர் சேர்ந்த படம் பார்க்கணுன்னா இந்த மாதிரி 2 ஹெட்ஃபோன் ஜாக்கையும் இப்படி மாட்டிட்டு, ஒரு ஹெட்ஃபோன் ஜாக்கில் லெஃப்ட் சைடு மட்டும் தான் கேட்கும், இன்னொரு ஹெட்ஃபோன் ஜாக்கில் ரைட் சைடு மட்டும் தான் கேட்கும். ஆனால் 2மே பார்க்கலாம். ஆனால் 2 பேருமே அட் அ டைமில் படத்தை பார்க்கலாம். என்ன ஒரு சைடு காது கேட்டால் காது வலிக்கும். Welcome once again to a bold new beginning. A special welcome to all our flight returns and Starlines members. ஸோ கரெக்டாக 9:30க்கெல்லாம் புஷ் பேக் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. कृपया अपना सामान ऊपर बने सामान कक्ष में या आप
இங்கேருந்து ஃப்ளைட் டைம் வந்து 50 மினிட்ஸ். ஸோ இங்கே பார்த்திங்கன்னா A350 ஓடைய சேஃப்டி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அந்த மேனுவல் இருக்குது. அண்ட் நம்மளுக்கு இன்கேஸ் வாமிட்டிங் சென்சேஷன் அந்த மாதிரி வந்தால் சிக்னஸ் பேக்கும் இருக்குது. அண்ட் இன்ஃப்ளைட் மேகசினும் இருக்குது. ஸோ நம்ம இன்ஃப்ளைட் என்டர்டெயின்மெண்ட் நம்மளுக்கு வந்து ஆக்சுவலி கொஞ்சம் போர் அடித்ததுனால நம்ம இந்த மாதிரி புக்ஸ் எல்லாம் எடுத்து சும்மா அப்படியே பார்ட்டி பார்க்கலாம். இந்த ஸ்டாப் ஓவரில் போட்டதில் இன்னும் ஒரு பெரிய அட்வான்டேஜ், 2வது வாட்டி நம்மளுக்கு ஃபுட் சர்வ் பண்ணியிருக்காங்க. பிகாஸ் சென்னையில் இருந்து ஹைதராபாத் போகிறப்போ ஒரு வாட்டி சர்வ் பண்ணாங்க, இப்போ ஹைதராபாத் டு பெங்களூர் போகிறப்போ இன்னொரு வாட்டி சர்வ் பண்ணுறாங்க. நைஸ். வெஜ் ஸ்நாக்ஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. போன வாட்டி பன்னீர் சாண்ட்விச் கொடுத்தாங்க, இந்த வாட்டி வெஜ் ஸ்நாக்ஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. பட் மீதியெல்லாம் சேம் அதே தான். குக்கீஸ், வாட்டர் பாட்டில் அண்ட் ஜூஸ் எல்லாமே அதே தான். ஸோ நாங்கள் ஜாலியாக மல்டிப்ளேயர் கேம், ஏதோ கோடிங்ஸ் கண்டுபிடிக்கிற கேம் போட்டு 2 பேரும் விளையாடிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரிலாம் வேர்ட்ஸ் இருக்கும் எங்களுக்கும் தெரியாது. நான் அப்படி தான் நினச்சா இந்த மாதிரி வேர்ட்ஸ் இருக்குது. போன வாட்டி கொடுத்த அந்த பன்னீர் சாண்ட்விச் வந்து சூப்பராகவே இருந்தது. பட் இந்த வெஜ் ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆவரேஜ் தான். ஆஹா, 1 hour டிலே ஆனாலும் கரெக்டாக 10:30க்கெலாம் லேண்டிங் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கங்க. 10:20க்கு நம்ம ஆக்சுவல் அரைவல் டைம், 10:30க்கெலாம் லேண்டிங் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஐ திங்க் நம்ம சீக்கிரமாகவே வெளியில் போயிடலான்னு நினைக்கிறேன். என்னதான் ஜஸ்ட் 20 மினிட்ஸ் டில்லியில் நம்ம லேண்ட் ஆகிருந்தாலும் நம்மளை ரொம்ப நேரம் அந்த டாக்ஸி வேலையே நிற்க வச்சுட்டாங்க. இன்னொரு 20 மினிட்ஸ் அரௌண்ட் ஒரு 11:10 போல் தான் நம்ம திரும்ப ஸ்டார்ட் பண்ணி பார்க்கிங் ஸ்பாட்டுக்கு வந்தோம். எத்தியோப்பியன் போயிங் 737. Thank you. Huh? So, dude, how was A350? Nice. Lunch, huh? Must try. சென்னை டு பெங்களூர் பஸ்ஸில் வந்தால் 6 மணி நேரம், ஃப்ளைட்டில் வந்தால் வெறும் 1/2 மணி நேரம் தான். ஆனால் நம்ம ஹைதராபாத்து போய் சுற்றிட்டு என்னதான் டிலே இருந்தாலும் ஓவரால் ஃப்ளைட் எக்ஸ்பீரியன்ஸ் சூப்பராக இருந்ததுங்க. மஸ்ட் ட்ரை. அதுவும் A350 வந்து சூப்பர் கம்ஃபர்டபுளாக இருந்தது. சீட்ஸ் அண்ட் லெக் ரூம் எல்லாமே வந்து சூப்பராக இருந்தது. அட்லீஸ்ட் இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்ஸ் போகிறவங்களுக்குலாம் இது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் டொமஸ்டிக்கில் கூட நீங்கள் யாராச்சும் ஃப்ளைட்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது A350 இந்த மாதிரி பெரிய ஏர்க்ராஃப்ட்லாம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஃபெப்ரவரி வரைக்கும் அது சர்டன் ரூட்ஸ் ஆப்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க நான் முன்னாடி சொன்ன மாதிரி. ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள். ஃபேர்ஸுமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது.
ஸோ ஃபுட்டு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கொடுத்த பன்னீர் சாண்ட்விச் சூப்பராக இருந்தது. பட் நெக்ஸ்ட் கொடுத்த அந்த வெஜ் ஸ்நாக்ஸ் வந்து கொஞ்சம் ஆவரேஜாக இருந்தது, நாட் பேட் அந்த மாதிரி இருந்தது. அண்ட் இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்ஸ்லாம் ஆக்சுவலி மெனூஸ் மாறும், ஸோ நம்மளே சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி மெனூஸ்லாம் மாறும். ஐ திங்க் அது வந்து வெரைட்டி ஆஃப் ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஸோ இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்ஸில் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் ஃபுட் எல்லாமே. அண்ட் க்ரூ பார்த்திங்கன்னா செம ஃப்ரெண்ட்லிங்க. அந்த சிரிச்ச முகத்தோடைய எல்லாருக்கிட்டையும் பேசி அண்ட் அவங்களுடைய காஸ்டியூம்ஸ் வந்து சூப்பராக இருந்தது. அந்த ரீபிராண்டட் ஏர் இண்டியாவுடைய அந்த காஸ்டியூம். அண்ட் ஐ திங்க் இந்த A350 எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஓவரால் ஏர் இண்டியாவோட பெர்ஸ்பெக்டிவை மாற்றும்னு நினைக்கிறேன். பிகாஸ் முன்னாடிலாம் வந்து நிறைய பேர் ஏர் இண்டியானாலே இந்த கம்ப்ளைண்ட் இருக்கும், ஏர் இண்டியானாலே அவாய்ட் பண்ணுவாங்க. ஐ திங்க் அந்த பெர்ஸ்பெக்டிவ் இப்போ மாதிரி ஒன் ஆஃப் த வேர்ல்ட்ஸ் லீடிங் ஏர்லைன்ஸாக மாறும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நாங்கள் லக்கேஜ் எடுத்துகிட்டு அப்படியே ஹொசூருக்கு கிளம்புறோம். பெங்களூரோட நியூ ஏர்போர்ட் டெர்மினல் 2 ஆர்கிடெக்சர் வைஸ் செம்ம பியூட்டிஃபுல்லான ஏர்போர்ட்டுங்க. ஸோ டெஃபினட்டாக நீங்கள் பெங்களூர் ஏர்போர்ட் வந்தீங்கன்னா இந்த ஆர்கிடெக்சர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள். செம்ம பியூட்டிஃபுல் ஏர்போர்ட், பார்க்கவே சூப்பராக, நம்ம ஊரில் இப்படி சூப்பராக கட்டியிருக்காங்களே அப்படின்ற மாதிரி தான் வேறு லெவலில் இருக்கும் அந்த ஏர்போர்ட்டோட ஆம்பியன்ஸ். ஸோ கைஸ் ஃபைனலி பெங்களூர் ரீச் ஆகிட்டோம். ஸோ 1 hour டிலேக்கு அப்புறம் ரீச் ஆகிருக்கோம். A350 எக்ஸ்பீரியன்ஸ் செமையாக இருந்தது. ஸோ இன்டர்நேஷ்னல் போகிறவங்க A350 ஆப்ஷன் கிடச்சா மறக்காமல் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் ஃப்யூச்சரில் வர்ச்சுவல் ரியாலிட்டி vlogs அண்ட் அதர் 360 vlogsலாம் வரும். ஸோ மறக்காமல் செக் அவுட் பண்ணுங்கள். தேங்க்யூ.